Hi friends, welcome to my channel Cook with Bagya. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியான சிக்கன் குழம்பு, ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ மேரினேட் பண்ணுறதுக்கான சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. 2 இல்லைன்னா 3 டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டப்புறம் சிக்கன் சேர்த்துக்கலாங்க. சிக்கன் வந்துட்டு தயிர் சேர்க்கும் போது ரொம்ப நல்லாவே சாஃப்டாகிடும், அதுக்காக தான் தயிர் சேர்க்குறோம். இது நல்லா கலந்து விட்டப்பறம் நல்லா இது 1 ஹவர் அளவுக்கு மேரினேட் ஆகணும். அப்போ தான் மசாலாலாம் உள்ளே இறங்கி சிக்கன் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை தாளித்து விட்டுடலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. இப்போ நல்லா வதங்கின அப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 4 தக்காளி அரைச்சி சேர்த்துருக்கேன். நான் தேங்காய் சேர்க்க போகிறதில்ல, அதனால் நான் 4 தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் வேணும்னா சேர்த்துட்டு தக்காளி கம்மி பண்ணிக்கலாம். நல்லா தக்காளி வதங்கினப்புறம் ஊற வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்துருங்க. சிக்கன் இந்த தக்காளியில் கொஞ்ச நாள் நல்லா பரட்டி விட்டுருணுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த மசாலாலாம் ஒன்றா கலந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க, இல்லை குழம்பு மாதிரி வேணும்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எனக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க. இந்த சமயத்தில் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா மூடி வச்சு ஒரு 1/2 மணி நேரம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விட்டுட்டிங்கன்னா நம்மளோட சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருங்க. பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த குழம்பு. இப்போ இறக்குற ஸ்டேஜில் கொஞ்சோண்டு மல்லி இலை தூவிட்டு தேவையான அளவுக்கு பெப்பர் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி காரம் நிறைய சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு வேணும்னா பெப்பர் பிடிக்குன்னா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாங்க. நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நம்ம இப்போ இந்த சிக்கன் குழம்பு ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிட்டோம். இது போலவே உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.